Hi friends, I'm Rajathi from We All Learn Today. So in the video edukaga appadina Photoshop. So na idhukku munadi oru trial video kuduthirundhe. So in the video edukaga appadina Photoshop oda environment. So oru pudusa oru application neenga learn pananum nenikiringa appadina adoda environment first eppadi irukano appadina neenga therinjirukanum. So adukaga dhaan indha video. So adu oru Photoshop-a neenga open panna odaneme andha environment eppadi irukku, menu bars menus enna na menus irukku, toolbox na enna, toolbar na enna, panels na enna. So indha madri nariya vishayangal na indha video la koduthiruken. So this is only for beginners. So oru starting level la maybe marandirukla sila per avanga oru recall pannanum appadinaalume indha video ungalku helpful la irukum. So every nook and corner cover pananum appindradhukaga dhaan romba minute ah chinna chinna vishayangala kuda na indha videos la na solliruken. And then nama further ah paakrom appadina in the video full and full environment enna vishayangal neenga oru application open panumbodhu ungalku enna enna vishayangal irukku appingiradha nama indha video la clear ah paakalam. Okay, so Photoshop oda environment la, so idhu dhaan enna appadina menu bar, and then keela irukiradhu toolbar, and then idhu vandha nama toolbox. So toolbox vandu enganal nama move panni vechikalam. So as usual left la nama vechikalam. So idhu dhaan enna appadina Photoshop oda environment. And then in the side la irukiradhu ellame nama enna solluvom appadina panels. So adutha next nama adutha adutha tutorial paakumbodhu indha panels oda usage adha nama eppadi use pananum ellame nammalku romba clear ah therinjirum. So Photoshop la main ana vishayam layers. So adhuvume indha keela irukum paathina theriyum layer panel. So over background layum nama edhum changes pandrom pannala abdingra vishayangala nama anga irundhu paathukalam. So idhu vandu brushes kaana panels. So brush vandu first select a irukanum toolbox la. So first vidhyasam therinjukonga idhu toolbar keela irukku toolbox. So menus pathinga appadina ellame nammalku hide a irukum. Yen appadina adoda purpose irukumbodhu mattum dhaan adu vandu visible a irukum, otherwise vandu adu hide a dhaan irukum. So idhu dhaan window mukkiyamaanadhu. Suppose ungaloda environment open panumbodhu default avay toolbox panels idhellam illa appadina nama inge irundhu dhaan edukanum. So menu bar la windows la poittu select pannikanum. For example inge irukkira navigator dhaan indha navigator kaana panels. Indha option click a irundha mattum dhaan indha panel idha irukum visible a irukum. So adhe maadhiri tools nu iruka, so andha tick a irundha mattum dhaan nammalku toolbox available a irukum. Toolbox different, toolbar ngiradhu different. So mail irukkiradhu ellame bar nu solluvom, side la irukkiradhu box appdinu solluvom. Okay va. So toolbox la irukkira ovvoru tool kaana usage ellame vandu andha tool bar la visible aagum. For example na enna tool select pannirkeno adukku related ana vishayangal ellame enak enga varum appadina tool bar la varum. So first sample ku oru new page onu create pannikalam. So idhu dhaan nariya size undu actually vandu ipo nama passport size la venum. உங்களுக்கு நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க டிஜிட்டல் ஸ்டுடியோலலாம் மோஸ்ட்லி ஃபோட்டோஷாப் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க இந்த ரேஞ்ச் வச்சு தான் அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ரேஞ்ச் தெரியுது, இப்போ ஏ ஃபோர் ஷீட்டு இல்லை ஏ த்ரீ சைஸு இல்லை லெட்டர் சைஸ் தான் இல்லை பேனர் சைஸ் அப்படின்னு இத்தனை இத்தனை இன்ட்டு இத்தனை அப்படின்ற மாதிரி கணக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இதில் நீங்கள் டைரெக்டாக செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை மேனுவலாக நான் பண்ணணும் அப்படின்னாலும் இதுக்கு ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுதான் இங்கே இருக்கிற வித் ஹைட் and resolution and color mode. So இது எல்லாமே வந்து கஸ்டமைசபிள். உங்களுக்கு வந்து டீஃபால்ட்டாக எத்தனை இன்ச்சில் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ சென்டிமீட்டரோ இல்லை இன்ச்சோ அது எல்லாமே நம்ம வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இங்கே இருக்கா சென்டிமீட்டர் இன்ச்சு. ஸோ அந்த மாதிரி என்ன இதில் வேணுமோ அந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். கலருமே ஆர்ஜிபி கலராக இல்லை பிட் மேப்பா. ஸோ யூஸ்வலாக ஆர்ஜிபி தான் பெட்டர். ஸோ இந்த இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக தெரியும், சைஸ் வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம அதை மாற்றலாம். அதர்வைஸ் வந்து நம்ம கஸ்டம் கொடுத்துட்டு டைரெக்டாக நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாம். ஸோ ஏ ஃபோர் சைஸா ஏ த்ரீ சைஸா அப்படின்னு ஓகே கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு க்ரியேட் ஆகும். ஸோ இதுதான் நம்மளோட இப்போ க்ரியேட் பண்ண ஒரு ஃப்ரெஷ் பேஜ். ஸோ இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ பாருங்கள் சில ஆப்ஷன்ஸ் மட்டும் எனேபிளாக இருக்கும். கம்பேரிட்டிவ்லி நான் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ சிலது மட்டும் இதில் என்னாகும் அப்படின்னா விசிபிளாக இருக்கும் அப்படின்னா இப்போ வந்து டூப்ளிகேட். ஸோ டூப்ளிகேட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நான் சேஞ்சஸ் பண்ண போகிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து நான் சாதாரண ஒரு ஒயிட் பேஜ் தான் நான் எடுத்திருக்கேன். பட் ஃபர்தராக நம்ம அடுத்து பார்க்கும்போது
ரியலாகவே ஒரு இமேஜஸ் எடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களோட ஃபோட்டோஸவே நீங்கள் எடிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் இருக்கிறவங்க வந்து பெட்டர் ஒரு காப்பி எடுத்து வச்சுட்டு பண்ணுறது பெட்டர். அது வந்து பிகினருக்கு அப்படின்னு கிடையாது, ரொம்ப வெல்வெஸ்டாக இருக்கிறவங்களுமே ஒரு டூப்ளிகேட் எடுத்து வச்சுட்டு தான் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக தான் அந்த ஆப்ஷன் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட்க்கு வந்து அது ஒரு நேம் கேட்டுச்சு, நம்ம நேம் கொடுத்துக்கலாம். அதாவது மாற்றினா மாற்றிக்கலாம், நான் ஜஸ்ட் அப்படியே என்ட்ரு கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ ஒவ்வொரு டூல்ஸ் நான் செலக்ட் பண்ணேன் டூல் பாரில் சேஞ்ச் ஆகும். நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ நான் இப்போ வேறு டூல் செலக்ட் பண்ண அந்த டூல் பார் வந்து எனக்கு சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது. ஸோ அது ரிலேட்டடாக என்ன மாதிரி பண்ணலாம், ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு கிளியராக சொல்லணும் அப்படின்னா, நான் இப்போ வந்து பென் டூல் எடுத்திருக்கேன் அப்படின்னா, இப்போ ப்ரெஷ் டூலை பென் டூலை எடுக்கும்போது ப்ரெஷ்ஷோட திக்னஸ் எவ்வளோ இருக்கணும், அதோடய கலர் எப்படி இருக்கணும், அதோடய டிசைன் எப்படி இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம அதிலேருந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் தென் டூல்ஸ் பார்க்குறோம் அப்படின்னா, ஒவ்வொரு டூலுக்கு கீழேயும் ஒரு கீழே வந்து ஒரு ட்ரையாங்கிள் இருக்கும். அந்த ட்ரையாங்கிள் எதுக்காக அப்படின்னா, அதுக்குள்ளே வந்து இன்பில்டாக நிறையா ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்றதுக்காக. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ப்ரெஷ் எடுக்கிறேன், ப்ரெஷ்ஷில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது செலக்ட் ஆகிருக்கு. ஸோ இப்போ நான் வந்து ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா, நான் கலர் மாற்றினாலும் நான் மாற்றிக்கலாம். ஜஸ்ட்டு நான் அதை கிளிக் பண்ணாலே எனக்கு அந்த கலர் பேனல் ஓப்பன் ஆகிடும். ஸோ அதில் நம்மளுக்கு என்ன கலர் வேணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் தென் இப்போ நீங்கள் வந்து யூஸ் பண்ணி ஃபுல்லாகவே நீங்கள் கலர் பண்ணிக்கலாம். இன்னொன்று செலக்ட் பண்ணுறதுக்கு தான் அந்த ஃபஸ்ட்டு இருக்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ எனக்கு எப்படி செலக்ட் பண்ணணும், அந்த ஏரியா எப்படி இருக்கணும், எதில் மட்டும் நான் ப்ரெஷ் பண்ணணும், இல்லை எந்த ஏரியாவில் மட்டும் நான் கவர் பண்ணணும்னு எல்லாமே வந்து இதில் இருக்கும். ஸோ அந்த குட்டி ட்ரையாங்கிள் இருக்குது அப்படின்னா, ஜஸ்ட் நான் அதில் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள், உங்களுக்கு சைடில் அது வரும். ஸோ இது எல்லாமே வந்து லேசர் டூல், மேக்னெட்டிக் டூல், அந்த மாதிரி ஒவ்வொரு டூலோட விஷயங்கள் எல்லாமே வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ நான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இதுக்குள்ளே மட்டும்தான் எனக்கு அந்த ப்ரெஷ் வந்து ஒர்க் ஆகும். நான் சப்போஸ் ப்ரெஷ் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா. ஸோ இதுதான் மெயினான விஷயம். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ஏரியா, பர்டிகுலர் ஏரியா செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ப்ரெஷ்ஷில் இந்த ஸ்டைல் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் மவுஸ் வந்து அதுக்குள்ளே தான் நான் வச்சு மூவ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நான் வெளியே வச்சு மூவ் பண்ணாலும் அந்த செலக்டட் ஏரியாவுக்குள்ளே மட்டும்தான் அது நம்மளுக்கு கவர் ஆகும். ஸோ ப்ரெஷ்ஷுக்கு மட்டுமே தனி வீடியோ போடலாம், ஏன்னா ப்ரெஷ்ஷில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. உள்ளே வந்து ப்ரெஷ் அப்படிங்கிறது நம்ம நார்மலாக பெயிண்ட் அப்ளிகேஷனில் இருக்கிற மாதிரி டார்க் லைன், டாட்டர் லைன் அப்படின்ற பேசிக்கான விஷயங்கள் மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஸ்டாராக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதில் இருக்குது, நிறைய ஃபீச்சர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ நான் கலர் மாற்றினாலும் மாற்றிக்கலாம். ஸோ கலர் மாற்றிட்டோம் அப்படின்னா அதுக்கேற்றப்பில் நம்மளுக்கு வரும். ஸோ இல்லை நான் வேறு ஸ்டைல் செலக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னாலும் இதில் ஸ்க்ரோல் டவுன் பண்ணி நம்மளுக்கு பிடிச்ச கலர் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஸோ இது வந்து கிராஸ். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இது க்ரீன் கலர் செலக்ட் பண்ணி காமிக்கிறேன், உங்களுக்கு அப்போ தான் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியோடு இருக்கும். ஸோ ஃப்ரெஷ்ஷாக ஒரு பேஜ் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து க்ரீன் கலர் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இதிலே வந்து டார்க் க்ரீன், லைட் க்ரீன் அப்படிங்கிற மாதிரி வேரியேஷன் கொடுத்து நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ட்ரா பண்ணணும் அவசியம் இல்லை, டீஃபால்ட்டாகவே ஃபோட்டோஷாப்பில் நிறைய விஷயங்கள் அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ளவர் ஸ்டைல். ஸோ இதுக்கு வேறு கலர் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ரெட் ரிலேட்டடாக ஒன்று செலக்ட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், அவ்வளோதான், ஒரே கிளிக்குக்கு தான் இத்தனை ஃப்ளார்ஸ் வந்து நம்மளுக்கு விழுகுது. ஸோ இந்த மாதிரி நிறையா ஃபீச்சர்ஸ் வந்து ஃபோட்டோஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து இதை கிளியராக நம்ம பார்த்துடலாம். ஸோ அடுத்தது எரேசர். ஸோ எரேசரில் என்னென்ன டைப் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். ஸோ இதே மாதிரி அந்த குட்டி ட்ரையாங்கிள் எல்லாத்துக்குமே நிறைய, அதாவது எல்லா டூல்ஸும் அந்த ஒரே லைனில் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கும், கரெக்டாக. ஸோ அதனால் ஒரே டைப்பான விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் செலெக்ஷன் டூலில் நிறையா இருக்கும், ஓவல் செலெக்ஷன் இல்லை க்ராப் செலெக்ஷன் அப்படின்ற மாதிரி ஸ்கொயர் செலெக்ஷன் நிறையா இருக்கும். அப்போ செலெக்ஷன் எல்லாமே அந்த ஒரு இதில் வச்சுருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கிராடியன்ட். ஸோ கிராடியன்ட் டூல் அப்படிங்கிறது இதுதான், இதில் தான் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த கலர் பேனல் வச்சு அந்த வேரியேஷன் தான் செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், என்னோடய ப்ரீவியஸ் லிஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பொன்னியின் செல்வனோட ஸ்டோரி பண்ணியிருப்பேன் ஃப்ளாஷில். ஸோ அதில் பேக்ரவுண்டில் அந்த பேலஸ்க்காக இருக்கட்டும், இல்லை அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்க்காக இருக்கட்டும், அந்த கலர் வேரியேஷன்ஸ் வந்து இந்த பேனல் வச்சு தான் நான் கொடுத்துருந்துருப்பேன்.
ஸோ கலர் பேனல் அப்படிங்கிறது ஃபோட்டோஷாப்பில் வேறு மாதிரி அண்ட் தென் ஃப்ளாஷில் வேறு மாதிரி அப்படின்ல, அதோட யூசேஜ் எல்லா இடத்துலையும் ஒன்று தான். ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் அதுலேயும் சொல்லியிருப்பேன். ஸோ ஃபோட்டோஷாப்பில் அப்படின்றப்போ நம்ம இதில் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இன்னும் கிளியராகவே நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்து டெக்ஸ்ட்டு டூல் இது எல்லாமே இருக்கும். ஸோ டெக்ஸ்ட்டில் வந்து வெர்டிகல் டெக்ஸ்ட்டா இல்லை ஹரிசனல் டெக்ஸ்ட்டா எல்லாமே நம்ம இதில் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து ஷேப் ட்ரா பண்ணுறது அண்ட் தென் டூல்ஸ், ஒவ்வொரு டூல் எதுக்காக தென் இந்த டூல் எதுக்காக அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வெளியேருந்து நான் ஒரு இமேஜ் வந்து உள்ளே இம்போர்ட் பண்ணுறேன், அந்த இமேஜோட எக்ஸாக்ட் கலர் வந்து என்னோடய கலர் பேனலில் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியலை. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அது எக்ஸாக்டாக வேரியேஷன் எனக்கு வந்து கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் இந்த டூல் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். ஸோ இதுதான் ஃபோட்டோஷாப்போட ஃபுல் என்விரான்மெண்ட். ஸோ எப்படி இருக்கும், எவ்வளோ எப்படி மெனு பார்னால் என்ன, டூல் பார்னால் என்ன, டூல் பாக்ஸ்னால் என்ன, பேனல்ஸ்னால் என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ எதுக்காக இதை பேஸ்லேருந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாருமே ஃபோட்டோஷாப் தெரிஞ்சவங்க வந்து இது யாரும் பார்க்க போகிறதில்ல, ரைட்டா? ஸோ மேபி கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க தான் அந்த ஃபஸ்ட்டு வந்து பார்க்கணுன்னே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்காக தான் வெரி பேசிக்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு டூல் பாக்ஸில் இருக்கிற ஒவ்வொரு டூல்ஸ் எதுக்காக அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளோ நான் ஒவ்வொரு அடுத்தடுத்த வீடியோ நான் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for watching.